டே 4 ஆஃப் மை vlog பார்க்கலாமா? ஸோ மார்னிங் நானும் பாப்பா வந்து கமர்ஷியல் ஸ்ட்ரீட் கிளம்பி போயிருந்தோம். அங்கே எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ப்ளவுஸ் மெட்டீரியல் ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ கமர்ஷியல் ஸ்ட்ரீட் போகலான்னு சொல்லி கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே இட் வாஸ் வெரி க்ரௌடட். வீக்கெண்ட்ஸ்னால பயங்கர க்ரௌடடான ஒரு பிளேஸ். ஸோ அங்கே ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஐஸ்கிரீமையும் ஜூஸையும் உள்ளே தள்ளிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே பாப்பாவுக்கு வந்து ஒரு சைக்கிள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பார்சல் வந்துருந்துச்சு அண்ட் வி வே அன்பாக்சிங் இட். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் புக்ஸ் ஹவு டு ஃபிக்ஸ் இட்ன்றது வந்து வரல. ஸோ தட் வாஸ் அ ஸ்மால் ட்ராபேக். அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சைக்கிளை கீழே இருக்காச்சு. ஃபர்ஸ்ட் டைம்ன்றனால இட் வாஸ் லைக் வெரி டிஃபிகல்ட் பிகாஸ் த ஃபுல் கண்ட்ரோல் வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது அண்ட் மோரோவர் ரோட்ஸில் போனனால. பட் தென் வி மேட் இட். Then I asked her if she was comfortable and she loved it. She said yes. அப்புறம் அவளே என்ஜாய் பண்ணுறான்னு சொல்லிட்டு நானும் அவளை கூட்டிகிட்டு போயிட்டேன். அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.